இது ஒரு டெலிவரி பாயோட ஒரு சிறிய கிளிப்பு பார்த்தேன் இப்பதான். அவரும் பிளிங்கிட்ல ஒர்க் பண்றவர் போல. அவர் ஒரு வீட்டுல வந்து டெலிவரி பண்ணிட்டு அவரு வந்து எவ்வளோ ஒரு மனசுல ஒரு வலி இருந்தா, எவ்வளோ ஒரு கனவு இருந்தா அவர் அந்த செயலை பண்ணியிருப்பாரு. யாருமே எதிர்பார்க்கல. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ல செக் பண்ணும்போது தான் தெரியுது. அவர் மனசுல இந்த காலத்துல பேட் பிடிக்க தெரியாதவன்லாம் வார வாரம் கிரிக்கெட் ஆடுற இந்த காலத்துல அவர் வந்து தன் குடும்பத்துக்காக எல்லாத்தையுமே ஒதுக்கிட்டு இந்த டெலிவரி வேலைக்கு பார்க்கும்போது, டெலிவரி செஞ்ச வீட்டுக்கு வெளியே ஒரு கிரிக்கெட் பேட்டை ஒன்று பார்த்துருக்காரு. அதை பார்த்து அவரு ரொம்ப நேரம் ப்ளே பண்ற மாதிரி ஆக்ஷன் பண்ணிட்டு கடைசியில போகும்போது எல்லாரோட மனசையும் பதபதைக்க வச்சிருச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா அதுக்கு ஒரு முத்தம் கொடுத்துட்டு வச்சுட்டு போயிட்டாரு. இந்த மாதிரி எவ்வளோ மனிதர்கள், பெண்கள் தன் குடும்பத்துக்காக எல்லாத்தையுமே ஒதுக்கி வச்சு, தன் ஆசை பாச கனவுகள்லாம் ஒதுக்கி வச்சு குடும்பத்துக்காக உழைக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு நபருக்காக நம்ம கம்பல்சரி பேசலாம். இந்த மாதிரி நபரை பத்தி பேசலாம். இந்த மாதிரி உங்களுக்கு நல்ல அப்டேட் வேணும்னா மறக்காம என்னோட சேனலை ஃபாலோ பண்ணுங்க.